எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம்னா, அதாவது இப்போ சம்மர் அதிகமாகிடுச்சு, வெயில் அதிகமாக வந்துருச்சு. நம்ம வெளியில் எங்கே போயிட்டு வந்தாலும் சரி, அதிகமாக தண்ணி தாகம் எடுக்கும். வெயிலில் போயிட்டு வந்தவங்களுக்கு சூடு பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிகமாக உடம்பு சூடாயிடுச்சுன்னா அது மாதிரி வரும், சிறுநீரக கடுப்பு அந்த மாதிரி வரும். இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் ஈஸியாக நம்ம சரி பண்ணிக்கலாம். அதை பற்றி தான் இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க. இப்போது இந்த தண்ணி இதில் ஜக்கில் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஜில்லுன்னு இருக்குது. இதில் பானையில் பார்த்திங்கன்னா ஊற்றி வச்ச உடனே நம்மளுக்கு ஜில்லுன்னு கிடைக்கும். ஒரு 5 நிமிஷத்துலேயே தண்ணி ஜில்லுன்னு ஆகிடும். இந்த தண்ணியில் இருக்கிற கெமிக்கலை எல்லாம் இந்த மண்பானை இது மாதிரி இழுத்து வெளியில் பாருங்கள் உப்பு படிஞ்ச மாதிரி சொர சொரன்னு நல்லா ஒரு மாதிரி ஆகி போயிடுச்சு பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம போர் தண்ணியாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம கடையிலேருந்து வாங்குகிற தண்ணியில் கெமிக்கல் போட்டு தான் நம்மளுக்கு, அதாவது அதில் பூச்சி எதுவும் வராமல் அப்படி தான் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம கேன் வாட்டர் வாங்கினாலும் நம்ம இது மாதிரி ஊற்றி வைக்கும்போது பார்த்திங்கன்னா போர் தண்ணியில் இருக்கிற அந்த மண் துகள்கள் இருக்கு இல்லையா, அந்த மண் துகள்கள், உப்பு, இது எல்லாத்தையுமே இது மாதிரி ஃபில்ட்ரு பண்ணி கொஞ்சம் நேரம் ஊற்றி வச்சிங்கன்னா போதும். இதில் எல்லாம் அப்படியே வெள்ளையாக ஒரு மாதிரி படிஞ்சிடும். அந்த உப்பு தண்ணியில் இருக்கிற அந்த உப்பு இதெல்லாமே இதில் வேண்டாங்கிறது, தண்ணியில் நம்மளுக்கு உடம்புக்கு தேவையில்லாததை இந்த மண் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துரும். நம்மளுக்கு சுத்தமான தண்ணியாக குடிக்கும். இந்த தண்ணி குடித்த உடனே பார்த்திங்கன்னா நல்ல எவ்வளோ தாகம் இருக்கிறவங்களுக்கு டக்குன்னு தாகம் தீர்ந்து போயிடும். சூடு பிடிச்சவங்களுக்கு உடனே சூடு தணியணும்னா இந்த தண்ணி தான் ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது மண் பாத்திரத்தில் ஊற்றி வைக்கிற தண்ணி பார்த்துக்கிட்டிங்கன்னா எவ்வளோ சூடாக இருந்தாலும் வெயிலில் போயிட்டு வருவாங்க, யூரினே போக முடியாது, ரொம்ப அப்படியே கடுப்பாக இருக்கும், ஒரு மாதிரி இருக்கும், அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்தோடனே இது மாதிரி ஒரு சொம்பு தண்ணியை மண் பாத்திரத்தில் வச்சு ஒரு சொம்பு தண்ணி எடுத்து குடிச்சிட்டு ஒரு 5 நிமிஷம் உட்காந்தாங்கன்னா உடனே அந்த நீர் குத்தல், நீர் கடுப்புன்னு சொல்கிறது எல்லாமே நின்றுடும். நம்ம உடம்புல பார்த்துக்கிட்டிங்கன்னா முக்கால்வாசி நீர் சத்து தான். நம்ம உடம்பே நீர் தான் முக்கால்வாசி. அதில் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு இவ்வளோ தண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம குடிக்கிறதே கிடையாது. அதாவது ஒரு நாளைக்கு 4 சொம்பு 5 சொம்பு குடிக்கிறதே ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம்னு சொல்லணும். நிறைய பேருக்கு அது தெரியும். நிறைய பேருக்கு அவங்க எப்படி குடிக்கிறாங்கங்கிறது அவங்கவுங்களுக்கே தெரியும். அது மாதிரி குடிக்கிறவங்க இது மாதிரி மண் பாத்திரத்தில் வச்சு குடிச்சு பாருங்கள். ஒரு வீட்டில் ஒரு நாளைக்கு 1/2 குடம் காலி ஆகுதுன்னா ஒரு குடம் 1.5 குடம் கூட காலியாகும். அந்தளவுக்கு வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே தண்ணி குடிப்பாங்க. அந்த தண்ணியோட டேஸ்ட்டே மாறும். நம்மளுக்கு தண்ணி இன்னும் குடிக்கணும், அந்த மண் வாசத்தோட குடிக்கும்போது இன்னும் நிறைய தண்ணி குடிக்கணும்னு தான் தோணும். எவ்வளோ தண்ணி குடித்தாலும் குடித்த மாதிரியே தெரியாது, நிறைய தண்ணி குடிப்பாங்க. அந்தளவுக்கு இந்த தண்ணியோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். தண்ணியை நம்மளுக்கு சுத்தமாக ஃபில்ட்ரு பண்ணி கொடுக்குறதுனால உடம்புக்கும் நல்லா ஆரோக்கியம் நம்மளுக்கு தண்ணி அந்தளவுக்கு இந்த மண் நம்மளுக்கு சுத்தமான மண்ணுங்கும் போது நல்லா ஃபில்ட்ரு பண்ணி நம்மளுக்கு கிடைக்கும். இந்த நேரத்தில் மண் பாத்திரத்தை நம்ம வாங்கி வீட்டில் வச்சுருந்து அதில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு நம்ம குடித்தோம்னா குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே குடிக்கும்போது அவங்களுக்கு தேவையான நீர் சத்து அதிகமாகவே கிடைக்கும். நம்ம உடம்பே நீரால் ஆனது தான். அதிகமாக நம்ம உடம்புல நீர் தான் இருக்குது. நம்ம நிறைய தண்ணி குடிக்கும்போது நம்ம உடம்பு வறட்சியாக இருக்காது, தோல் வறண்டு போகிறதுக்கு காரணம் நம்ம உடம்புல தண்ணி பற்றாக்குறையாக இருக்கிறதுனால, நீர் சத்து பற்றாக்குறையாக இருக்கிறதுனால ஸ்கின் ப்ராப்ளம், அந்த வறட்சியில் தோல் படபடையாக உரிகிறது, அந்த மாதிரி எல்லாமே தண்ணியால் தான். அதிகமாக நோய் வர்றது தண்ணி பிரச்சனையால் தான். தண்ணி அதிகமாக குடிக்கும்போது யூரின் ஃப்ரீயாக போகும்போது யூரின் அழுக்குகள் சேராது. அந்த மாதிரி கல்லெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியெல்லாம் சேராது. நிறைய தண்ணி குடிக்கும்போது அதிகமாக உப்பு உடம்புல உள்ள கழிவுகள்லாம் வெளியேறிடும். நம்மளுக்கு உடம்பும் சுத்தமாகும். அதே பார்த்திங்கன்னா கர்ப்பிணி பெண்கள், குழந்தைங்கள்லாம் கூட அதிகமாக தண்ணி குடிக்க மாட்டாங்க, விளையாட்டுத்தனத்திலே இருப்பாங்க. தண்ணி குடிக்க சொன்னால் ஒரு வாய் குடிச்சிட்டு அப்படியே தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க கர்ப்பிணி பெண்கள் பார்த்திங்கன்னா கர்ப்ப காலத்தில் அதிகமாக தண்ணி குடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நிறைய பேர் அதிகமாக தண்ணி குடிக்கிறது கிடையாது. தண்ணி அவங்களுக்கு ஒரு 1/4 சொம்பு குடிக்கும்போதே ஒரு மாதிரி மூச்சாகிற மாதிரி, தண்ணி திகட்டுற மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த தண்ணியை நல்லா ஃபுல்லாக குடிக்கும்போது நல்லா தாகம் எடுக்கும். இந்த மண் வாசனையோடு அவங்க குடிக்கும்போது அவங்களுக்கு இன்னும் ஆர்வம் தூண்டும். தண்ணி நம்ம அதிகமாக குடிக்கணும் அப்படிங்கும். இந்த தண்ணியை நம்ம குடிக்கும்போது குழந்தைக்கும் ஆரோக்கியம், அவங்க கர்ப்பிணி பெண்களுக்கும் நல்லா ஆரோக்கியம், நீர் சத்து அதிகமாக கிடைக்கும். கர்ப்பப்பைக்கு தண்ணி இல்லை, வறட்சியாக இருக்குது அப்படி சொல்லுவாங்க. அந்த மாதிரி தண்ணி பற்றாக்குறையாக இருக்கிறத தீர்த்து வைக்கும்.
நீங்கள்லாம் யோசிப்பீங்க இதை போய் ஏன் இப்போ போடுறாங்க அப்படின்னு யோசிப்பீங்க. இதே வந்து நம்ம மழை காலத்துலேயோ இல்லை குளிர்காலத்துலேயோ நாங்கள் சொல்லியிருந்தோம்னா அதை வந்துட்டு அதிகமாக இது பண்ண மாட்டாங்க. ஏன்னா இதில் வச்சு குடிக்கிற தண்ணி பார்த்திங்கன்னா உடனே வந்து கூலிங் ஆகும். அப்போ வந்து மழை காலத்துலேயோ குளிர்காலத்துலேயோ வந்து தண்ணி குடிக்கும்போது ரொம்ப வந்து குளிரில் வந்துட்டு ரொம்ப ஜில்லுன்னு இருக்கிறதுனால அவங்க குடிக்கிறதுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. அதனால் சுடு தண்ணி அந்த மாதிரி இருக்கிற இது தண்ணி தான் குடத்துல இருக்கிற தண்ணி தான் குடிப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்ல வெயில். இப்போ கண்டிப்பாக வந்து எல்லோரும் மண்பானை தண்ணி குடித்து பழகிட்டிங்கன்னா மழை காலத்துலையாக இருந்தாலும் குளிர்காலத்துலையாக இருந்தாலும் அந்த மண்பானை தண்ணி உங்களை விடவே விடாது. மண்பானை தண்ணி குடித்தா தான் உங்களுக்கு தண்ணி குடித்த மாதிரியே இருக்கும். அதுதான் உண்மை. நீங்கள் இதில் வந்து ஒரு 10 நாளைக்கு குடித்து பழகிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் அந்த மண்பானை தண்ணி உங்களுக்கு விடுறதுக்கே மனசு வராது. மண்பானை தண்ணி தான் எனக்கு வேணும் அந்த மாதிரி அடம் பிடிச்சி குடிக்கிற அளவுக்கு இந்த மண்பானை தண்ணி நம்மளை மாற்றிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.